फ्रेंड्स வெங்காய பக்கோடா பண்ணலாம்னு சொல்லிட்டு வெங்காயத்தெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கார்ன் மாவு, கொஞ்சம் கடலை மாவு, அது கூட கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணி லைட்டாக தண்ணியை தெளித்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை போடும்போது அது அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா வெங்காயத்தை எடுத்து ஒரு அமுக்கி அதுக்கு எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.